ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிரிழந்த கனேடியர் ஒரு பல் மருத்துவர். அகமதாபாத் நகரில் கடந்த வியாழக்கிழமை நடந்த ஏர் இந்தியா விமான விபத்தில் மிசிசாகாவில் பல் மருத்துவராக பணியாற்றிய டாக்டர் நிராலி பட்டேல் உயிரிழந்தார். லண்டன் நோக்கி புறப்பட்ட போயிங் 787 விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் விபத்துக்குள்ளானது. இதில் பயணித்த 242 பேரில் ஒருவரை தவிர ஏனைய அனைவரும் உயிரிழந்தனர். இதில் ஒரு கனேடியரும் உள்ளடக்கம். இவர் மிசிசாகாவைச் சேர்ந்த பல் மருத்துவர் நிராலி பட்டேல் என்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தனது மனைவியின் உயிரிழப்பு குறித்து மருத்துவரின் கணவர் உறுதி செய்துள்ளார். எனினும் இந்த தருணத்தில் எதனையும் கூற முடியாது என்று அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். மருத்துவர் நிராலி இந்தியாவில் பல் மருத்துவ கல்வியை முடித்துவிட்டு கனடா வந்தவர். ஹெரிடேஜ் டென்டல் கேர் மிசிசாகாவில் பதிவு பெற்ற மருத்துவராக செயற்பட்டார். உயிரிழந்தவரின் கணவர் தனது பிள்ளைகளுடன் இந்தியா பயணமாவதாக அவரது குடும்பத்தார் தெரிவித்துள்ளனர்.